ப்ரோ நான் ஒரு பையனை லவ் பண்றேன். ஐ அம் இன் லவ் வித் a boy. அவன் கிட்ட பேசினது கிடையாது, பட் அவனை எப்படி இம்ப்ரெஸ் பண்ணி பேச வைக்கிறது, ப்ளீஸ் கிவ் சம் டிப்ஸ். சிம்பிள். நான் நிறைய வீடியோஸ் போட்டுருந்தேன், இருந்தாலும் இன்னைக்கு ஒரு பையனை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு, அதாவது நீங்க பேசாம இம்ப்ரெஸ் பண்றதுக்கு 5 நான் சொல்லாத புது பாயிண்ட்ஸ் சொல்ல போறேன். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நம்பர் 1, எப்பயுமே ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடோடையும் உங்க ஃபேஸ்ல ஒரு ஸ்மைலோடையும் இருங்க. அந்த ஒரு பையன் உங்க முன்னாடி வரான், இல்ல உங்ககிட்ட பேசுறதுக்கு வரானா, பயங்கர ஸ்மைலோட இருங்க, ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட இருங்க. அந்த பையன் உங்களை பத்தி டெஃபினெட்லி பாசிட்டிவா இருப்பான். நம்பர் 2, உங்களோட ட்ரெஸ்ஸஸ், அந்த ஒரு பையன் உங்களை அடிக்கடி பார்க்க போற நாளா இருக்கும், இல்ல மீட் பண்ண போறீங்க அப்படின்னா ஒயிட், பிளாக், பர்பிள், ரெட், இந்த சில விஷயங்கள் பாய்ஸ்க்கு பிடிக்கும், இந்த சில கலர்ஸ் பாய்ஸ்க்கு பிடிக்கும். சோ இந்த சில கலர்ஸ் நீங்க ட்ரெஸ் போட்டு போலாம். ஒரு பையன் கிட்ட பேச போறீங்க, அந்த ஒரு பையன் கிட்ட பேச போறீங்க அப்படின்னா எந்த வித பதட்டமும் இல்லாம கேஷுவலா நல்லா போல்டா பேசுங்க. போல்டா பேசுற, மெச்சூரா பேசுற பொண்ணுங்களை பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்பர் 4, நீங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ல நம்பர் 4 ஹேர் ஸ்டைல் கொஞ்சம் நீட்டா மெயின்டைன் பண்ணுங்க. நம்பர் 5, ஏதாச்சும் ஒரு நார்மலான பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணுங்க, டியோ யூஸ் பண்ணுங்க. மத்தபடி நீங்களாவே இருங்க, நீங்க கேரக்டராவே இருக்க. டக்கு ஒரு பையனுக்கு பிடிக்குங்க. உங்க ப்ராப்ளம்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க.